Hi friends, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை ரிவ்யூ பண்ண போறோம். உங்க வீட்லயும் இதே மாதிரி தான் ஃப்ரிட்ஜ் இருக்கான்னு பாருங்க. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் டைட்டில் வாங்க ஃப்ரிட்ஜ் கிட்ட போலாம். டோடை இதுதான் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ். உங்க வீட்லயும் இதான் இருக்கும் நான் நம்புறேன். கேமரா கிட்ட வைப்போம். கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதத்துக்கு முன்னாடி வாங்கின நெல்லிக்காய் இதில் அப்படியே இருக்குது. உங்கள் வீட்லேயும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதுளை மழை யார் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அடித்தாங்கன்னா செத்துருவாங்க போல். அந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. இவங்களை மட்டும் சொல்லலாம், எல்லார் வீட்லேயும் அதான் வச்சுருப்பாங்க. பார்த்துங்க, இது நீங்கள் சாப்பிடுவீங்களா? சாப்பிட்டு பாருங்கண்ணே. காட்டுங்க, நான் அடிச்சு பார்க்குறேன். உடைக்கிட்டான் நான். அவரு இது நல்லா கல் மாதிரி இருக்கு. இதெல்லாம் மாதுளை மழை பார்த்துங்க. இதோ ஒன்று இருக்கு கீழே தட்டி காட்டுறேன் பாருங்க. கல் மாதிரி ஆயிடுச்சு எல்லாம். சரிங்களா? அடுத்தது அதெல்லாம் என்ன செய்யறது? இது கவரு, முட்டாய் கவரு. அதெல்லாம் ஓகேங்க. சரி, நாவப்பழம் கொட்டைங்க. இதை சாப்பிட்டு ஒரு 30 நாள் இருக்கு. எனக்கு சளி பிடிச்சே 20 நாள் ஆகுது. நாவப்பழம் கொட்டை, நாவப்பழம். இது உங்களுக்கு தான் வச்சிருக்கேன். இதுல ஒரு பவுடர் ரெடி பண்ணி. ஆமா, பவுடர் ரெடி பண்ண வெயில்ல காய வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ள கொட்டை எச்சி கொட்டை எதுங்க வச்சிருக்கணும்? நாவப்பழம் கொட்டை. இது ஓகே. முந்திரி பயிர். சரிங்களா? இது ஒரு 2 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கேரட் எங்கள் வீட்டில் பொரியல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தான் பாருங்க, அழிவு போனது. வெளிச்சம் தெரியுதா? ஐயோ இருமாமா, கட் பண்ணி மேலே இந்த பாக்ஸை ரிவ்யூ பண்ணிட்டோம். இது பாதாம் பயிர். ஃப்ரெண்டு சவுதியிலேருந்து வாங்கிட்டு வந்தாப்புல. அவர் வந்து ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. மனுஷன் செத்துருவான் போல அந்த மாதிரி. இது நிஜாம்பாக்கு ஓகே. இது என்னன்னா இது ரவை. இது எத்தனை வருஷம் ஆகுது? இந்த மாசம் எல்லாம் வருஷ கணக்கில் பிசுன்னு ஓட்டுது கவர்லாம். இது கருவேப்பிலை. ஓகே பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் மட்டும் கிடையாது, எல்லார் வீட்லேயும் தான். இது இஞ்சி பூண்டு, இதை கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். இது நான் வந்து நன்னாரி 2.5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கல்யாணம் ஆன புதுசில் வாங்கினது. இன்னும் இதை எடுத்து கூட போட மாட்டாங்க இவங்க. 2.5 வருஷம் ஆகுது. இந்த நன்னாரி ஜூஸ் வாங்கி 2.5 வருஷம் ஆகுது. இது ஓகே. ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடி கட்டின பூன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு தான் இவங்க உலகத்தில் வச்சுருக்காங்க. பாவக்காய் வச்சுருக்கலாம், ஆனால் இப்படி ஒரு பாவக்காய் எங்கேயுமே இருக்காது. வெட்டி போட்ட பாவக்காய் உள்ளே வந்துருக்குது. கீழே போடு. இது கருவேப்பிலை கொத்தமல்லி பல ஐட்டம் இருக்குல்ல. கீழே ஸ்டேஜ் பூரா புளி. அப்படியே புளி வந்து இங்கே வாங்கி அடிக்கிட்டு ஃப்ரிட்ஜில் இந்த டோர் மட்டும் இல்லை, உள் பக்கமாக அடிக்கிடுவாங்க அந்த புளியை. அப்படியே மேலே ஐஸ் கட்டி வச்சுருக்கணும், தேவைப்படும் எங்களுக்கு அடிக்கடி. ஓகே, இதில் ஒன்றும் கிடையாது. இது ஓகே, பால் அக்செப்ட் பண்ணிக்கலாம். அரும்பு வாங்கி வச்சுருக்காங்க, அப்புறமா கட்டிப்பாங்க. இது தயிர். இது ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஓகேங்க. இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குங்க எங்கள் வீட்டில். இது ஒன்றும் கிடையாது. கோல்டுலாம் நம்ம கவரிங்கனாக்க வெளுத்துறக்கூடாதான் பார்த்துக்குங்க. இது ஒரு 4 நாளைக்கு முடி கட்டணும். பறிச்சு போவாமா? பூ ஐட்டம் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் மக்கள்கிட்ட. மாவு குண்டான் அப்படி காட்டுப்பா. புள்ளிச்சிக்கின்னு வெளியே வருது. நல்ல வேலை சின்ன ஃப்ரிட்ஜாக இருக்குது எங்கள் வீட்டில். பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்தனா இவ்வளோ பேர் பாரெல்லாம் அரைச்சி வச்சுருவாங்க மாவை. ஃப்ரிட்ஜு எதுக்கு யூஸ் பண்ணுது? மாவுக்கு. 1 வாரத்துக்கு இதுக்கு அரைக்க வைப்பாங்க. பெரிய ஃப்ரிட்ஜுனா 1 மாதத்துக்கு அரைச்சி போட்டுருவாங்க. இது புளிக்க மாவு புளிச்சு ஊற்றி தள்ளுருவாங்க. காலைல தோசை இட்லி மாவு, தோசை இட்லி முடியல. இது செடி வளர்க்குறாங்களாம். மண்டபத்துலேருந்து எடுத்து ஒரு 4 நாள் அந்த பையனுக்கு கல்யாணம் இருக்கும். 4 நாள் இருக்கும். தொங்கி போச்சு ஒன்று எதுவும். இது ஒரு பூ. இதுதான் ஃப்ரிட்ஜு. இங்கே பாருங்கள்,
மாவு சிந்தி ஊற்றி கிடக்குது. இது ஒரு ஃப்ரிட்ஜு, இது பேப்பர், இது காய்கறி நான் 2 நாள் இப்படி தான் வாங்கிட்டு வந்தேன். இதை கூட அக்செப்ட் பண்ண ப்ளீஸ் வச்சேன். வாடா வாடா இப்படி எப்படி வந்து சரி. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கா? சுத்தமாக இருந்தால் ஃபோட்டோ எடுத்து போடுங்க. கேவலமாக இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜு சொல்கிறேன். இந்த மாதிரி தாங்க ஃப்ரிட்ஜை வச்சுக்கிறாங்க தமிழ்நாட்டில். வீட்டில் தானே இருக்கிறீங்க. ஃப்ரிட்ஜை கொஞ்சம் நல்லா அடி பாவி உடச்சிடாதே, காசு கொடுத்து வாங்க முடியாது. எடுத்து இந்த ட்ரம்மை தூக்கி, மாவு ட்ரம்மை தூக்கி வை, எடுத்து ஊற்றாத. மாவு பொங்கி இதை காட்ட முடிச்சா அதை மக்கள்கிட்ட காட்டுங்க. மக்கள் இங்கே பாருங்க, இதை நான் சாப்பிட்டு உயிர் வாழறதா இல்லை புளிச்சாதான் தோசை நல்லா இருக்கும். இது புளிச்சா கூட போகிறோம், மேலே பாம்பு கொத்துற மாதிரி அப்படி இருக்குது. மக்களே உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி சொல்லு. மக்களே உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஃப்ரிட்ஜ் இருக்கா? இதே மாதிரி கேவலமா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப். இன்னும் வந்து உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்றோம். நிறைய வீடியோ வந்துட்டு இருக்குது. ரியல் லைஃப்பை பத்தி நம்ம பேசுவோம். தேங்க்யூ டு ஆல். ஒன்ஸ் அகைன் லவ் யூ ஆல். பாய்.